வணக்கம் மதுரை மச்சி நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஷோ பார்க்க போகிறோம். அப்படி என்ன சூப்பரான ஷோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இசையுடன் நடனமாடும் செயற்கை நீர்வூற்று, அதாவது டான்சிங் கலர்ஃபுல் வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ. இது தமிழகத்திலேயே முதன்முறையாக நம்ம மதுரைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இதை நடத்துபவர்கள். அதே சமயத்தில் போஸ்டரும் அடிச்சிருக்காங்க, நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தில் வேறு எந்த நகரத்திலும் இல்லை, முதன்முறையாக மதுரையில் தான் இந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ, அதாவது கலர்ஃபுல் வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ முதன்முறையாக மதுரையில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஷோ தமிழ்நாடு இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஹைதராபாத்தில் இருக்குது, லுமினி பார்க்கில் ஹைதராபாத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் இதுதான் ஃபஸ்ட் டைம். இதில் ஒரு 25 அடி ஃபீட்டுக்கு தண்ணியை திரையாக்கி அந்த தண்ணீர் திரையில் லேசர் ஷோ, வீடியோ ஷோ போடுறோம். அதுபோக செயற்கை நுண்ணூற்றில் மியூசிக்கல் ஃபவுண்டன், அது நீங்கள் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. ஆனால் இந்த லேசர் ஷோவும் வீடியோ ஷோவும் தமிழ்நாட்டில் இதுதான் ஃபஸ்ட் டைம். எல்லாம் மக்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணணும். அப்படி என்ன தான் இருக்குது இந்த ஷோலன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ அவங்க மதுரை மக்கள் ஆதரவு கொடுத்தா தான் இது வெற்றிகரமாக நடத்த முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மதுரை மக்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பார்கள். அப்படி என்ன இந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஷோவில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நல்லா இருந்ததுங்க சார், நல்லா இருந்தது. சில்ட்ரன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணாங்க. சாங்ஸ் அந்த லேசர் ஷோ நல்லா இருந்தது. லேசர் ஷோ நல்லா இருந்துச்சு, பிள்ளைங்க என்ஜாய் பண்ணாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. தேங்க்யூ. என்ஜாய் பண்ணோம். சூப்பரா இருந்துச்சு. என்ன ரொம்ப உங்களுக்கு பிடிச்சது? இந்த தண்ணியில எல்லாமே இருந்துச்சு. தண்ணியில எல்லாமே கிராபிக்ஸ் எல்லாமே பிடிச்சதா? ஓகே. என்ன பாட்டு நல்லா இருந்துச்சு? எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓகே. அருமையாக இருக்குது சார். ஆக்சுவலாக இப்போ மதுரையில் இப்போ சின்ன பசங்க இல்லை, பெரியவங்களுமே பார்க்கலாம். நல்லா அருமையாக இருக்குது எல்லாருமே. எல்லாமே நல்லா இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. நல்லா இருந்தது. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணோம் பசங்க எல்லாருமே. ஆமாம். தேங்க்யூ. நல்லா இருந்தது. மதுரைக்கு ஓகே, இந்த மாதிரி வேற எங்கேயும் இல்லை. பட் நாங்கள் சிங்கப்பூரில் பார்த்துருக்கோம். அந்தளவுக்கு பண்ண முடியாது. இருந்தாலும் மதுரைக்கு இது எக்ஸலண்ட் நல்லா இருக்கு. ஸ்டார்டிங் லெவல் இது ஓகே. தேங்க்யூ. நல்லா இருந்ததா? நல்லா இருக்கு. கலர்ஃபுல்லா இருந்துச்சா? நல்லா இருந்தது. நீ இதுக்கு முன்னாடி பாத்துக்கீங்களா? அப்படியே பார்த்தது இல்ல. இல்ல மதுரையில வந்திருக்கு. உங்களுக்கு சந்தோஷமா நல்லா பார்த்துட்டோம். வேற யாரும் நெக்ஸ்ட் எப்படி? நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்போ இருக்கு, ரொம்ப அழகாக இருந்தது சார். ரொம்ப அருமையாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. சாங்ஸ்லாம் நம்ம மியூசிக் தந்தும்போது நல்லா நீர்வீழ்ச்சி கூட நல்லா வந்தது. ஃபண்டாஸ்டிக். எல்லா ப்ரோக்ராமும் இந்த கார்ட்டூன் மாதிரி வந்தது இல்லை, அது மாதிரி இருந்தது. ஆமாம், குழந்தைகளுக்கு அதுதான் பிடிக்கும். ஆமாம், இசைக்கு ஏற்ற மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரே மாதிரி ப்ரோக்ராம் போடாமல் திருப்பி அதே வராமல் அடுத்தடுத்து ஒரு வாரத்தில் ஒரு மாத்திர மாதிரி இருந்தால் கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். அதே போல் மெயின்டெனன்ஸ் இது கண்டினியூ பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். நல்லா இருந்துச்சுங்க. பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. என்ன வந்துச்சு? என்ன சாங் பிடிச்சிச்சு? அனிமல்ஸ். வெரி குட். அப்புறம் நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். வருவோம். டிக்கெட் காசு கூட போட்டிருக்கீங்க, அதை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ஆமாம், எங்கே கம்மியாக போட்டிருக்கீங்க? 50 ரூபா பெரியவருக்கு, 50 ரூபா சின்ன பிள்ளைகளுக்கு 30 ரூபா போட்டிருக்கீங்க, அதை கொஞ்சம் பண்ணுங்க. சூப்பராக இருக்குது. மதுரைக்கு பொழுதுபோக்கு அம்சம் மிக மிக முக்கியம். மதுரையில் என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாததுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வாக இதை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நிறையா கூட்டம் வரணும். இது பத்தாது, இங்கே இருக்குது. இப்போ செலவு பண்ணுறதுக்கு இது பத்தாத காசு. இதை நிறையா மக்களுக்கு கொண்டு சேர்த்தோம்னா இந்த மதுரைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். நிறைய மக்கள் வரணும் சார். நல்லா இருந்துச்சு சார், எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி பார்த்தாங்க. அதுபோக மதுரையை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நிறையா சொன்னாங்க.
பார்க்குறவங்களுக்கு நம்ம ஊரை பற்றி கொஞ்சம் பெருமையாக சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்துச்சு. தேங்க்யூ. என்ன பிடிச்சது? மதுரை பற்றி சொன்னது வெரி கிரேட். வேற என்ன பிடிச்சது? சந்திரமுகி பாட்டு பிடிச்சிருந்தது. இல்லை, உண்மையிலே மதுரை பற்றி சொல்கிறப்ப நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்க மாதிரி இருந்தது. ஓகே, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு பார்க்குறதுக்கு வித்தியாசமான ஒரு ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்த வருஷம் லாஸ்ட் இருந்த பாட்டு அந்த ப்ரொஜெக்டர்லேருந்து வர்றது அப்படியே எங்களை நோக்கி வர மாதிரி இருந்துச்சு. அந்த மியூசிக் நல்லா இருந்துச்சு. வாட்டர் ஃபால் வந்து கலர்ஃபுல். வாட்டர் ஃபால்ஸ் கையை டச் பண்ண மாதிரி இருந்துச்சு. கை டச் பண்ண மாதிரி இருந்துச்சு. என்னென்ன கலர் வந்துச்சு? ப்ளூ, ரெட், எல்லா கலர்ஸும் வந்துச்சு. எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா எல்லாரும்? அவனை கேளுங்க. மதுரையில எங்க இருக்கீங்க? தல்லாகுளத்துல எங்க இருக்கீங்க? எக்கோ பார்க். பிடிச்சதா எல்லாமே? yellow, red, blue. வெரி குட். உன் பேர் என்ன? என் பேர் ஏ ரத்னா காயத்ரி. என்ன படிக்கிற? ப்ளே ஸ்கூல். ஓகே, ப்ளே ஸ்கூல் படிக்கிற. வாட்டர் ப்ளே பண்ணிச்சா? இப்போ டான்ஸ் ஆடுச்சா? வாட்டர் டான்ஸ் ஆடுச்சு. வாட்டர் கலரா டான்ஸ் ஆடுச்சு. எனக்கு பிடிச்சது. ஸோ இந்த வாட்டர் ஃபவுண்டைன் ஷோ வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நடக்குது. ஒரு 6 பாடல்கள் இதில் வருது. மதுரை பற்றிய சில விஷயங்களும் வந்து ஒரு காணொலியாக அதுவும் காட்டுறாங்க. வார நாட்களில் 2 காட்சிகள், விடுமுறை நாட்களில் 3 காட்சிகள் இது வந்து நடக்குது. இப்போ தான் இதை ஆரம்பிச்சிருக்காங்கனால கூட்டம் குறைவாக இருக்கிறது. நிறைய பேர் இது வந்து பார்த்தா தான் நம்ம வந்து இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும், மதுரை மக்களுடைய ஆதரவு வேணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, அப்படி சொல்லியிருக்கீங்க, அதாவது கூட்டம் குறைவாக தான் வருதுன்னு போட்டிருக்கு, ஆனால் முன்பதிவு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்களா, அது எதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி எழுப்பணும்னா, பள்ளியிலேருந்து கல்லூரியிலேருந்து மொத்தமாக வரலாம். 30 பேர், 40 பேர், 50 பேர், 100 பேர் அப்படின்னு சொல்லி வரலாம். அதுக்கு வந்து முன்பதிவு பண்ணிட்டு வரலாம். அது வந்து அதில் கன்செஷனும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நேரமும் வந்து வித்தியாசமான நேரத்தில் வந்து அவங்க வந்து செட் பண்ணி, அவங்களுக்காகவே தனி நேரம் வந்து செட் பண்ணி ஒரு காட்சி கூட அவங்க நடத்துவாங்க. ஸோ இதுக்காக தான் முன்பதிவுன்னு போட்டிருக்காங்க. கல்லூரி பள்ளி மட்டுமல்ல, குடும்பத்தில் ஒரு 30 பேர் சேர்ந்து நாங்கள் எல்லாம் மொத்தமாக வர்றோம் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிட்டு கன்செஷனும் வாங்கிக்கலாம். உங்களுக்காக தனி ஷோவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சலுகைகள்லாம் இருக்குது. முதல்ல வந்து இது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ இது ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஆனால் வீடியோவில் பார்த்தா அந்த அனுபவம் வராது. நேரில் போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் போய் பாருங்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம காணொலியில் வருகின்ற அதே பாடல்கள் நீங்கள் வந்து நேரில் போய் பார்க்குறப்போ வருமா அப்படிங்கிறது கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரியான பாடல்கள் வந்து அவங்க ஒளிபரப்ப மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு ஷோக்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து ஷோக்களில் வந்து அந்த பாடல்களும் மாற்றம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுவும் ஒரு விஷயம். இதில் வந்து முன்பதிவுக்கான தொலைபேசி எண் இருக்குது. அந்த தொலைபேசி எண்ணை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது விவரங்கள் உங்களுக்கு வந்து கேள்விகள் இருந்தால் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ மதுரை மக்களே, முதன்முறையாக தமிழகத்தில் மதுரைக்கு வந்திருக்கிறது இந்த காட்சி. ஸோ இதை நீங்கள் பார்த்து அனுபவிங்க, அவர்களுக்கு ஆதரவும் கொடுங்க. நன்றி. தாம் தருகிற தீம் தருகிற தோம் தருகிற நம் தருகிற